வணக்கம். சற்றுமுன் வெளியான முக்கிய அறிவிப்பு. தமிழகத்தில் கனமழை காரணமாக இன்று எந்தெந்த மாவட்டங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கு என்பது இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெல்டா மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்த நிலையில் திருவாரூர் மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் இன்று காலை முதல் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு நாள் மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட வருவாய் அலுவலர் ப. சிதம்பரம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்டத்தில் மழை காரணமாக பள்ளிகளுக்கு மட்டும் இன்று ஒரு நாள் விடுமுறை. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போதைக்கு 2 இடத்துல விட்டுருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா திருவாரூர்லையும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா காரைக்கால், 2 இடங்களிலும் பள்ளிகளுக்கு மட்டுமே விடுமுறை அறிவிக்கப்பட்டு இருக்கிறது. இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் அல்லது ஒரு சில நிமிடங்களில் இன்னும் 2 to 3 மாவட்டங்கள் வரைக்கும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என தகவல் வெளியாகியுள்ளது. அது எந்தெந்த மாவட்டம் நீங்கள் முழுவதுமாக தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.